பப்புக்குட்டியோட அம்மா பப்புக்குட்டியோட குறும்பு தாங்க முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்ருக்குதுங்க. இது கீழே இறங்கிடுச்சு. இப்போ மேலே ஏற ட்ரை பண்ணிகிட்ருக்குது பப்புக்குட்டி. ஆனால் ஏற முடியல. இதுவும் தூக்கவும் முடியல. என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்ருக்குது. கடைசியில் ரொம்ப பார்த்துச்சு. இது வேலைக்காகாதுன்னு வந்து உட்காந்துருச்சு. இதுவும் முயற்சி பண்ணிகிட்டே இருந்துச்சுங்க. பாருங்கள், ஏறத்துக்கு எவ்வளோ நேரம் முயற்சி பண்ணிகிட்டே இருந்துச்சு குறும்பு குட்டி. கடைசியில் அவங்க அம்மா வந்து என்னமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு வந்து படுத்துருச்சு, குறும்பு தாங்க முடியாமல். இதுவும் ஏற ட்ரை பண்ணி உளுந்து எந்திரிச்சு கடைசியில் ஒரு வழியாக முயற்சி பண்ணுறாங்க. பார்த்திங்களா, ஏறிடுச்சு. பார்த்திங்களா, குட்டிலேயே பப்பு ரொம்ப குறும்புங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க.